கிராக்கர்ஸ் ரிவ்யூ இன் தமிழ். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் இமெயிலில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞானவேல் ஃபயர்வொர்க்ஸ் உடைய கிஃப்ட் பாக்ஸ் பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஞானவேல் ஃபயர்வொர்க்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 8 விதமான கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து இந்த வருஷம் வந்து போட போகிறாங்க. இப்போதைக்கு வந்து 4 விதமான கிஃப்ட் பாக்ஸஸ் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த கிஃப்ட் பாக்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 ஐட்டம் இருக்கிற கிஃப்ட் பேக் வந்து சோட்டா சோட்டி. அடுத்து 25 ஐட்டம் இருக்கிற கிஃப்ட் பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டி. அடுத்து 30 ஐட்டம்ஸ் இருக்கிற கிஃப்ட் பேக்கு கிராண்ட் ஃபெஸ்டிவல். அடுத்து 40 ஐட்டம்ஸ் இருக்கிற கிஃப்ட் பேக் சூப்பர் சாம்பியன். ஸோ இந்த கிஃப்ட் பேக்குக்குள்ளே என்னென்ன கிராக்கர்ஸ் இருக்கும் என்ற கம்ப்ளீட் டீட்டெயிலை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். சரிங்களா? இன்னும் வந்து 4 கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து பெண்டிங் இருக்குது. அந்த கிஃப்ட் பாக்ஸையும் சேர்த்து ஒவ்வொரு கிஃப்ட் பாக்ஸ்லேயும் இருக்கிற கிராக்கர்ஸ் டீட்டெயிலை கம்ப்ளீட்டாக வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த கிஃப்ட் பேக்கை வந்து நீங்கள் புக் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கிஃப்ட் பேக் வந்து புக் பண்ணிக்கலாம். ஞானவேல் ஃபயர்வொர்க்ஸ் கிஃப்ட் பேக் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.